வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத் சத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं. हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनीति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे राम हरे हरे. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय जय श्री चैतन्य जय नित्यानंद. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा. ओम तत्सत. स्टार्ट பண்ணலாமா? 91. ஆஹா 92. 92 நோ ப்ராப்ளம். இது ப்ராப்ளம் அது இல்ல, நம்மளுக்கு இங்கிலீஷ்ல வந்தாலே இந்த ப்ராப்ளம் இங்க இதுல வருது. ஓகே ஹரே கிருஷ்ணா. பூரி நம்ம எங்க இருக்கோம் எல்லாரும்? பூரிக்கு போயிட்டோமா? ஓகே இப்போ ஃபர்ஸ்ட் ஒழுங்கா போட்டோம் நான் வர்ஸ் கரெக்டான வர்ஸா பாருங்க. ஆமா மாதாஜி. पूरी भारती आदि यथा मुख्य भक्तगण आचार्येर निमंत्रणे करिल भोजना. पूरी भारती आरती जाचे मुक्तिय भक्तगण आचार्यರ ನಿಮಂತ್ರಣ ಕರಿಲ ಭೋಜನ. பரமானந்தபுரி பிரம்மானந்த பாரதி முதலிய ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் எல்லா முக்கிய பக்தர்களும் அத்வைத ஆச்சாரியரின் அழைப்பில் உணவறிந்தனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாருமே டிஸ்ப்ளே ஆகல. ஹரே கிருஷ்ணா. டிஸ்ப்ளே ஆகல? ஆச்சா ஆகலையா? ஆகல மாதாஜி, வரல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுக்குள்ள படிச்சிடுறீங்க, என்ன சொல்லணும் எல்லாம் மாதாஜி. அம்மா என்ன அவசரம்? ஒன் செகண்ட். யாராவது ஷேர் பண்ண முடியும்னா பண்ணுங்க, ஏன்னா இது நியூ இன்ஸ்ட்ருமெண்ட்னா அதனால. சோ இப்போ வந்து எல்லாருமே பரமானந்த புரூரி எல்லாருமே வந்து அங்க வராங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? இப்போ டிஸ்ப்ளே ஆகுதா பிரபு? இல்ல ஆகலையா? வரல வரல வரல. யாராவது டிஸ்ப்ளே யாராவது ஷேர் பண்ண முடியுமா ஸ்கிரீன்? இருங்க இப்போ. எஸ், ஷேர் என்டையர் ஸ்கிரீன். இப்போ வரும். இப்போ இங்கிலீஷ்ல வருது. வருது வருது. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரம்மானந்த பாரதி எல்லாருமே என்னன்னா பயங்கர ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட மெயின் டிவோட்டீஸ், ரைட்? அவங்க வந்து எல்லாருமே அத்வைத ஆச்சாரியா கூப்பிட அவங்க எல்லாரும் வந்து சாப்பிடுறாங்க அப்படின்னு. ஸோ இதுல இன்னொரு விஷயமா என்னன்னா, நிறைய தடவை நம்ம வந்து ஒருத்தரை கூப்பிடுவோம்னு நினைப்போம். சில தடவை ஃபேமிலிஸ் கூட நான் நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். சில என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க அப்படிங்க. எப்படின்னா, நான் கூப்பிட்டேன் ஜஸ்ட் அவரை உண்டி கூப்பிட்டேன் அப்படின்னு.
எப்பவுமே எடுத்துக்கோங்க, சன்னியாசிய கூப்பிட்டா எப்படி கூப்பிடுறோமோ அதே மாதிரி ஒரு பரிவார், ஒரு ஃபேமிலிய கூப்பிட்டோம்னா மொத்த ஃபேமிலியுமே கூப்பிடணும். இப்போ வந்து நான் ரீசெண்டா கூட இந்த நோட்டீஸ் பண்ணேன். நான் லாஸ்ட் டைம் ஐ திங்க் இது ஒரு கிளாஸ்ல சொன்னேன். லைக் விஜயகுமாரி மாதாஜி வந்து இன்விடேஷன் வைக்க வந்தாங்க. அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா என்ன ஒண்டிதான் தெரியும், ரைட், எங்க வீட்ல. ஆனா அவங்க வந்து வரச்சே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எங்க அம்மாவை கூப்பிட்டு இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டுட்டு, ரைட், அப்படிதான் அவங்க பண்ணாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆனா இதுவே வந்து பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஒருத்தங்க ரன்னிங்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து உபநயனத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க. உபநயனம் பண்றதே எதுக்கு சொல்றேன்னா, அது வந்து ப்ராப்பர் பிராமணிக்கல் கல்ச்சர்ல இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்க, ரைட், இன்னும் ஃபாலோ பண்றாங்க. அவங்க வந்துட்டு அங்கேயே இருக்காங்க, ரைட், திரும்பி கூட வாங்க அப்படின்னு சொல்ல. நான் ஏன் சொல்றேன்னா, இது வந்து கூப்பிடணும் அப்படின்றதுக்கோசரம் சொல்ல. இது வந்து என்னதான் நம்ம வந்து எவ்வளவு அட்வான்ஸ் ஆனாலும் நம்ம வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு கல்ச்சர் பண்றது என்ன. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே இப்ப கூட பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி இல்ல அப்படின்னு சொல்ற ஏத்திஸ்ட் கூட கல்ச்சர் அண்ட் மாரல்ஸ் அப்படின்ற 2 வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க, ரைட். மாரல்ன்றது என்ன, நம்ம கான்சியஸ், நம்ம சொல்லுவோம் இல்லையா, உருத்தம். அது என்ன உறுத்துறது, பரமாத்மாவா உள்ள இருந்து சொல்றதுதான் உருத்தம் அப்படின்றது, ரைட். சோ அத ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. சோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து படிக்கிறது ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா சரிதாமிர்தா, பாகவதம் எல்லாம் எதுக்குன்னா, நம்ம இவங்க வீட்ல என்ன நடந்துச்சுன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்ல. நம்மளுக்கு இதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து நம்ம எப்படி நடைமுறையில நடந்துக்கணும்ன்றதுக்கு. அதனால வந்து ஒரு ப்ராசஸ், ரைட். நேர்ல எப்படி போய் இன்வைட் பண்ணோன்றது ஒரு மரியாதையோ, அதே மாதிரி வந்து இந்த மாதிரி எட்டிக்வெட்ஸ்ன்னு சொல்றோம் இங்கிலீஷ்ல. அது வந்து பெரியவங்க இருந்தா அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் குடுக்கணும். அட்லீஸ்ட் குடுக்கலனாலும் கடைசியிலயாவது குடுக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு மரியாதைக்குரியது. இப்ப நெறைய தடவ நம்ம சொல்லுவோம். இப்ப வந்து ரொம்ப ஃபேஷன். அதாவது நீங்க வந்து அவங்கள கூட்டிட்டு போக்கூடாதா? நீ வந்து அண்ணாவோட மனைவியோட போக்கூடாதா? நீ தம்பியோட மனைவி போக்கூடாதுன்னு இல்ல. போலாம். தப்பே இல்ல. ஆனா ஒரு பத்ததின்னு ஒண்ணு இருக்கு. எந்த டைம்ல பேசணும்? எந்த விஷயம் பேசணும்? இப்போ இதுவே வந்து நம்ம ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல ஃபங்ஷன் நடக்குது அப்படின்ற விஷயமா இருந்தா, நம்ம வந்து தம்பி பொண்டாட்டியா இருந்தாலும், அண்ணா பொண்டாட்டி கிட்ட இருந்தாலும் தாராளமா பேசலாம். ஓகே. ஆனா இதுவே ஒரு பிரச்சனையே வச்சுக்கோங்க. இல்ல அது கணவன் மனைவி பிரச்சனையோ, இல்ல வீட்ல வந்து அம்மா நீ சரியா இல்ல அப்படின்ற பிரச்சனையா இருந்தாலும், என்னதான் அண்ணான்றவர் தந்தை ஸ்தானத்துல இருந்தாலும், அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒதுங்கி நிக்கணும். ரைட்? அப்ப வந்து என்ன பண்ணுவாங்க? சின்ன பொண்ணா இருந்தாலும் தங்கையை பேச சொல்வாங்க. எதுக்குன்னா, பெண்ணோட பெண்ணு வந்து ரிலேட் பண்ண முடியும். ஒரு ஏன்னா இதெல்லாம் நம்ம நினைப்போம். என்ன மாதாஜி அந்த காலம் மாதிரி இப்ப பேசுறீங்களேன்னு. இந்த காலத்துலயும் இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க. அதனால தான் நான் சொல்றேன். இதெல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணாங்க? மாதாஜி பரம்பரையா பரம்பரையா வளர்த்தது கரெக்ட். பரம்பரையா வளர்த்தது அப்படின்றது எங்க இருந்து வந்துச்சுன்னா, அந்த பரம்பரையில இருந்து வந்துச்சு. எந்த பரம்பரையில இருந்து வந்துச்சு? எந்த பரம்பரையில நம்ம கத்துக்கிறோமோ அவங்க எப்படி பரம்பரையில வந்தது அப்படின்னா, நம்ம முத்தாத்தார்கள் அவங்க எல்லாம் வந்து இதெல்லாம் படிச்சு படி செயல்படுத்தினாங்க. அதனால பகவத்கீதா படிச்சீங்கன்னா கிருஷ்ணர் 2 கேட்டகரி தான் கொடுத்திருக்காரு, சுரா அசுரா. நம்ம இங்கிலீஷ்ல சொல்றோம்னா நத்திங் இஸ் பிளாக் அண்ட் ஒயிட், மெனி ஆர் கிரே, அந்த மாதிரி ஏதாவது கொடுத்திருக்காரா? இந்த சுறாக்கும் நசுராக்கும் நடுக்குற இந்த மாதிரி அதெல்லாம் சொல்ல. அவர் கிளியரா வந்து சாஸ்திரங்களை ஃபாலோ பண்றவங்க சுரா, அதாவது பக்தர்கள். சாஸ்திரத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அசுரா. 2 கேட்டகரி, கன்ஃபியூஷனே இல்ல பாருங்க. சாஸ்திரங்கள் வந்து கிளியரா பிளாக் அண்ட் ஒயிட் தான். நம்ம தான் நடுவுல கிரே கலரு, கலர்ஸ் ஆஃப் கிரே எல்லாம் போடுறது அப்படின்னு. ரைட். கிரேக்கு தமிழ்ல என்ன சொல்லுங்க? கண்டுபிடிச்சு கிரேக் சொல்லுங்க. மாதாஜி பாத்தீங்களா? சிமெண்ட் அந்த சாம்பல் கலர்னு நிறம்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்க மாதாஜி. ஆ? சாம்பல் நிறம்னு சொல்லுவாங்க. சாம்பல் நிறம். சிமெண்ட் கலர் மாதாஜி. சாம்பல் நிறம், யானை கலர் சிமெண்ட்ன்றது அப்படி தமிழ் வார்த்தையே இல்ல, ரைட். சோ பிரபு என்னமோ சொன்னாரு. சாம்பல் நிறம் மாதாஜி. ஆ? சாம்பல் நிறம். சொல்லுவாங்க மாதாஜி. சாம்பல் நிறம் அப்படின்னு. நான்லாம் ஒரு தமிழ்ல ஒரு டவுட் கேட்டு நீங்க எல்லாம் சொல்லலன்னா எனக்கு இவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? ஏன்னா எனக்கு ஒன்றுதான் தெரியல, நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. சாம்பல் நிறம்னு சொல்லிட்டே தான் மாதாஜி. நாங்க எனக்கு சொல்லிட்டோமே நாங்க சொல்லிட்டோமே சாம்பல் நிறம்னு. நோ ப்ராப்ளம். நான் ஆரம்பமே கேட்கறது சொல்லிட்டோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, நோ ப்ராப்ளம். வாணினா தாரயதா பிரசாத ஆனிலா மகாபிரபுர கணேசை பிரசாத காயிலா. ವಾಣಿನಾದ ಆರಾಜತ ಪ್ರಸಾದ ಅನಿಲ மகாபிரபு கண இசையி பிரசாத காயிலா. வாணிநாதராயரால் கொண்டு வரப்பட்ட அதிகப்படியான பிரசாதத்தினை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் இதர பக்தர்கள் உண்டனர். யாரு வாணிநாதா ராயா? யாரோ மாதாஜி ராமானந்த ராயுடைய பிரதர் மாதாஜி. வெரி நைஸ். ராயாவை வச்சு பிடிச்சிட்டீங்களா? வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. அபராணி ஆசி கைலா தர்ஷனா
நர்த்தனா நிஷதே உதயானா ஆசி கரில சயனா. அபராணி ஆசி தைல தர்ஷனநாதன விஷாதே உத்தியானே ஆசி கரில சயன. மதிய வேளையில் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு குண்டிசா கோயிலுக்கு சென்று பகவானை தரிசித்து நடனமாடினார். இரவில் அவர் தோட்டத்திற்கு சென்று ஓய்வெடுத்தார். ஹரே கிருஷ்ண மதேவ வாழ்வார். அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா குண்டிச்சா கோயிலுக்கு மத்தியானம் போயிட்டு அவர் வந்து டான்ஸ் ஆடினாரு. ராத்திரி வந்து அவரை அந்த கார்டன், ரைட், கார்டனுக்கு என்ன சொல்வீங்க? தோட்டம் தோட்டம் மாதாஜி. தோட்டம் தோட்டம், அங்கே தோட்டம் right. தோட்டத்துல போயிட்டு அவரு என்ன பண்றாரு? அவர் வந்து அங்க இருக்காரு. அவரு ரெஸ்ட் எடுக்கிறாரு அப்படின்றத பாக்குறோம். ஆராதினா ஆசி கைலா ஈஸ்வர தர்ஷனா பிராங்காணி நிருத்ய கீதா கைல காதர்ஷனா. ஆராதீனா ஆசிக்கையில ஈஸ்வர தர்ஷன பிராங்க்நேத நிருத்ய கீத கைல கதக்ஷனா. மறுநாள் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு குண்டிச்சா கோயிலுக்கு பகவானை தரிசிப்பதற்காக சென்றார். அப்போது அவர் சிறிது நேரம் முற்றத்தில் ஆடி பாடினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் அடுத்த நாள் என்ன பண்ணாருன்னா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து என்னன்னா அவர் வந்து கோயில் போறாரு, குண்டிச்சா கோயில்ல. அங்க வந்து கிருஷ்ணரை பாத்துட்டாரு, ரைட். என்னன்னா அங்க போயிட்டு அங்க வந்து ஆடினாரு, பாடினாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த நிஷ்ராந்தி எடுத்தாரு. அதேதான் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பக்தகண சங்கே பிரபு உத்யான ஆஷியா பிருந்தாவன வீரா விஹாரகாரே பக்தகண லானா. பக்தகண சங்கே பிரபு உத்ய ஆசியா விருந்தாவன விஹாரகரே பக்தகண Rana. Accompanied by the devotees, Sri Chaitanya Mahaprabhu then went into the garden and enjoyed the pastimes of Vrindavana. Purport. Mataji Vasigava Tamil Vasigava. Very nice. Srila Bhakti Siddhanta Saraswati Thakura has pointed out that this Vrindavana Vihara, the pastimes of Vrindavana, does not refer to Krishna's mixing with the gopis or the transcendental mellow of Parakiya Rasa. Hare Krishna Mataji. Pujya Mela Mataji. Hare Krishna Mataji. Sri Chaitanya Mahaprabhu Vrindavana Leela in the garden of Jagannath Puri did not involve association with the women or with other people, wives, in the fashion transcendental demonstrated by Sri Krishna. In his Vrindavana Leela, Sri Chaitanya Mahaprabhu conceived of himself as the assistant of Srimati Radharani. When Srimati Radharani enjoyed the company of Hare Krishna Mataji, Kunjamela Mataji, enjoyed the company Hare Krishna, company of Krishna, her maid servants were very pleased. One should not compare Sri Chaitanya Mahaprabhu Vrindavana Vihara in the garden of Jagannatha with the activities of the Gauranga Nagari. Hare Krishna Mataji. Nagari. Hare Krishna Mataji. Thank you Mataji. Hare Krishna. ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா அத்வைத கதாதர ஸ்ரீவாத்சாதி கௌரபக்த விருந்தான்னு சொல்றோம். இப்ப வந்து நம்ம ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யாவோட சம்பிரதாயத்துக்குள்ள இருக்கும், ரைட். அதாவது எல்லாமே மாதவ கௌடியா சம்பிரதாயம். அதுல வந்து ஸ்பிளிட் ஆறதுல சைத்தன்யா பரிவார் அந்த ஃபேமிலி நம்ம ஃபாலோ பண்றோம் இல்லையா. பரிவார்னு சொல்ல, பட் சொல்றேன். அதே மாதிரி நித்யானந்தா பரிவார் அண்ட் அத்வைதா பரிவார் அப்படின்னு ரெண்டு அவங்களும் இருக்காங்க. இன்ஃபேக்ட் இது எனக்கு இன்னும் கிளாரிட்டி எப்படி வந்துச்சுன்னா, இப்ப என் பொண்ணு இருக்கால, அவளோட ரூம்மேட் வந்து நித்யானந்தா பரிவார். நம்மள மாதிரியே அவங்க எல்லாமே நம்ம ப்ராசஸ் தான் வச்சுக்கோங்க. லிட்டரலி நித்யானந்தாவோட, அதாவது நம்ம பஞ்ச தத்துவாக்களை வச்சுதான் கும்பிடுறாங்க எல்லாமே. இது ஏன் நான் சொல்றேன்னா, இப்ப வந்து இப்படி இருக்கிறவங்க ஒரு ஃபாலோ ஆகும். ரெண்டு விஷயம் நம்ம ரொம்ப கிளியரா தெரிஞ்சுக்கணும். இப்ப வந்து கோபிகள் அப்படின்னு நம்ம பிருந்தாவன்ல பார்த்தோம்னா, கோபிகள் அப்படின்னு 99% வந்து நம்ம கோபியனாலே கேர்ள்ஸ் அன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அது பெரிய கோபி கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம மைண்ட் வந்து எப்பவுமே கோபிகள்னா கிருஷ்ணரோட லவர் அப்படின்னு நம்ம ஸ்டாண்டர்டா எடுத்திருக்கோம். அஃப்கோர்ஸ் அதை தான் மீன் பண்ணுவாங்க பல விஷயத்துல. ஆனா கான்டெக்ட் வச்சு பார்க்கணும். இப்ப வந்து கோபிகளும் கிருஷ்ணருக்கு வந்து தாய் பாசம் காப்பிட பாக்குறாங்கன்னா எந்த கோபிகளை ரெஃபர் பண்ணாங்கன்னா யசோதாமை வயதுல இருக்கிற கோபிகள்.
ஸோ பிருந்தாவன்ல இருக்கிற எல்லா பெண்களுமே கோபிகள். அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க பலராம் திரும்ப அவர் போறாரு இல்லையா, அப்ப வந்து அவர் கோபிகளோட தண்ணியில் இருக்கிறச்சே இந்த கோபிகள் இல்லை. கிருஷ்ணரோட கோபிகள் எல்லாருமே பலராம அண்ணான்னு சொல்றதாலதான் நார்த் இந்தியால பாத்தீங்கன்னா பலராம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பலராம் தாஹூ, அதாவது தாஹூன்னா அண்ணா. ஓகே, அண்ணன் அவர்கள் கரெக்டா சொல்லணும்னா அப்படிதான் ரெஃபர் பண்ணுவாங்க. அதனால அந்த கோபிகள்ன்றதே வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து பலராமோட கோபிகள் டோட்டலி வேற, ரைட்? கிருஷ்ணரோட கோபிகள் வேற. இப்போ எதுக்கு நான் சொல்றேன்னா, இவங்க 2 பேர் ஒண்டிதான் இந்த மாதுரிய இதுல பாவத்துல பண்றாங்க. எப்படி நான் சொன்னனோ இந்த 2 சம்ஸ்காரம், அதே மாதிரி கிருஷ்ண பலராம் சம்ஸ்காரம் இருக்கு. ஆனா இப்போ நம்ம சொல்ற அந்த சைத்தன்யா சம்ஸ்காரமும் சரி, நித்யானந்தா பரிவார் சம்ஸ்காரம் சரி, அத்வைத ஆச்சாரியா அவங்க எல்லாருமே ஃபாலோ பண்றது வெரி கிளியர். அவங்க எல்லாருமே அந்த நாகரினா அந்த லவ்வர் என்ற கான்செப்ட்லயே பொண்ணுங்களோட இல்ல. கிருஷ்ணர் ஒண்டிதான் அந்த லீலைகள் அந்த துவாபர யுகால தான் நின்றுச்சு. அதனால ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து ராசா டான்ஸ் பர்ஃபார்ம் பண்ணல. அதே அவங்களோட வச்சுட்டு ஸ்ரீவாச்ச ஆச்சாரியா, அத்வைத ஆச்சாரியா, நித்யானந்தா அவங்கள வச்சு தான் அவர் டான்ஸ் எல்லாம் பார்த்தாரே தவிர ஒரு 10 பெண்களை கூட்டிட்டு அவர் சுத்தி ஆடவே இல்லை. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்கு சொல்றேன்னா, இப்போ எப்படி நம்ம சஹஜியா அப்படின்னு ஒரு குரூப் இருக்கோ, எப்படின்னா சஹஜியான்ற குரூப் எனக்கே அப்புறமா தான் கிளியரா புரிஞ்சிச்சு. என்னன்னா, நான் கிருஷ்ணரை கோபிகளோட இருக்கிற மாதிரி இமேஜின் பண்றது இல்ல சஹஜியான்றது. சஹஜியால வந்து நானே வந்து கிருஷ்ணரா நினைச்சுக்கிட்டு, என்னை சுத்தி இருக்கிற பெண்கள் எல்லாம் கோபிகள் நினைச்சுக்கிட்டு, கிருஷ்ணர் கோபிகிட்ட இருக்கிறதெல்லாம் அந்த பெண்களோட பண்றதுதான் சஹஜியா அப்படின்ற குரூப், ரைட்? அப்படி வந்து ஒண்ணு செயல்படுத்துறது வந்து என்னன்னா, கிருஷ்ணரை சாட்டிஸ்ஃபை பண்ணாது, நம்மளோட சென்சஸ் தான் சாட்டிஸ்ஃபை ஆகும். இது எல்லாருக்குமே தெரியும், ரைட்? இது நம்ம சொல்லணும்னு இல்லை. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா கௌரங்கா நாகாரி அப்படின்றது பெண்களை சுட்டி காட்டுறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் பிருந்தாவன் லீலை பண்ணாருன்றதுக்கு அர்த்தம் வந்து அவர் அந்த பாஸ்ட் டைம்ஸ்ல மூழ்கினாரு. அந்த இவர் பிரதாப் ருத்ரா கூட அத ராசா டான்ஸ் சொன்னோடனே அவர் அங்க கிருஷ்ணரா பிஹேவ் பண்ணல. அவர் கிருஷ்ணரா இமேஜின் பண்ணி பிருந்தாவன்ல போய் கிருஷ்ணர் ஃபார்ம் எடுக்கிறாரே தவிர, அங்க அவர் கிருஷ்ணர் ரூபம் எடுத்து வந்த மனைவிகள் வந்த பெண்கள் கிட்ட எல்லாம் அவரு எந்த விதமான அசோசியேஷனும் இல்ல. இன்ஃபேக்ட் அந்த பெண்கள் கிட்ட இருந்து வர பாடல் கூட அவர் கேட்கல. சைத்தன்யா மகாபிரபு அவ்வளோ எலிவேட்டடா இருக்காங்க. ஆனா இவங்க என்னன்னா, நிறைய பேர் வந்து அதே மாதிரி ராதாராணியோட இருக்கிற எல்லா பெண்களும் சேவைகளும் அவங்களுக்கு எல்லாம் எப்படின்னா, ஆஹா இவ்வளோ நல்லா இவங்க பண்றாங்களே, இவங்களும் நல்லா இவங்க பாடுறாங்களே. இப்போ நம்மளே எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சுன்னா நம்ம வந்து மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணுவோமா அப்படின்னு திங்க் பண்ணோம்னா ரொம்ப ரேர், ரைட்? ரொம்ப அப்படியே ஷேர் பண்ணாலும் நம்ம ரொம்ப மனவர்த்தத்தோட ஏதோ கேட்டாங்களேன்னு கொடுத்துருவோமே தவிர, அங்க ஆனா என்னன்னா ரொம்ப பர்சனல் ரிலேஷன்ஷிப் ஷேர் பண்றது கூட அவங்க எப்படி சொல்றாங்க, என்னை விட இவங்க வந்து கிருஷ்ணரை நல்லா சர்வ் பண்ணுவாங்க. அந்த பாவம் தான் ராதாராணி கூட இருக்கிற எல்லா கோபிகளுக்கும் இருந்துச்சு. என்னை விட கிருஷ்ணருக்கு ராதாராணியை பிடிக்கும்ன்றது கூட இல்ல, என்னை விட கிருஷ்ணரை ராதாராணிக்கு பிடிக்கும், அதனால ராதாராணி கொடுக்கறது தான் கிருஷ்ணருக்கு பெஸ்டா இருக்கும். அதனால கரெக்ட் ஜோடி வந்து ராதாராணி அண்ட் கிருஷ்ணர் தான். அதனால அவங்க இணைந்து இருக்கணும். அவங்க இணைந்து இருக்கிறதுக்கு நான் செய்யற செயல்ன்றது எதை ஃபோக்கஸ் பண்றது, என்னை ஃபோக்கஸ் பண்ணல, கிருஷ்ணரை ஃபோக்கஸ் பண்றது. இங்கிலீஷ்ல கூட சொன்னா நம்ம பசங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம பெஸ்ட் கொடுப்போம், ரைட்டு? ஆனா சில அம்மாங்கள் என்னன்னா, நிறைய நானே பார்த்திருக்கேன், இது வந்து கலிகாலத்தின் வஸ்து அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். என்னால முடிஞ்ச வரைக்கும் பண்றேன்றது ஒரு நல்ல பாவம். ஆனா ஏதாவது நல்லா ஏதாவது யாராவது பண்ணா கூட அது கொடுக்க மாட்டாங்க. நானே 2-3 பேர் என் பாப்பா ஸ்கூல்ல இருக்கச்சு பார்த்தேன். ஐயோ வேணாங்க, இந்த மாதிரி நல்லது வாங்கி கொடுக்கறது இல்ல, கொடுத்தா அப்புறமா பசங்க வந்து இதே கேட்பாங்க அப்படின்னு. அது கூட தப்பு இல்ல, கடையில வாங்கி கொடுத்தா கெட்டது. ஆனா யாராவது எப்பமாவது ஒரு நல்ல பார்ட்டியோ ஃபங்க்ஷனோ சில்ட்ரன் வேணாங்க அப்படி கூட்டிட்டு போனோம்னா எனக்கும் இந்த மாதிரி பண்ணணும்னு கூப்பிட்டு இவங்க சண்டை போடுவாங்க அப்படின்னு. என்ன சொல்றேன்னா, எல்லாமே நம்ம பழக்கப்படுத்தணும். நல்லது இருந்தாலும் பழக்கப்படுத்தணும், எது சரியில்லையோ அதையும் சொல்லி பழக்கப்படுத்தணும். அதனால ஏதாவது ஒரு நல்ல இது கிடைச்சிச்சுன்னா தாராளமா கொடுக்கலாம். ஒரு குழந்தை வந்து என்ன அம்மாவை விட அந்த பெரியம்மா சித்தி பண்றாங்க நல்லா அப்படின்னு சொன்னாங்கன்னா சொல்லட்டும். ஏன்னா அதே குழந்தை 5 வயசுல அப்படி சொல்லும், 10 வயசுல சொல்லும், 15 வயசுல என்ன ஆகும் தெரியுமா, எங்க அம்மா பண்றது நல்லா இல்லைனாலும் அம்மா எனக்கோசரம் பண்றாங்க அப்படின்ற பாவம் மாறும், ரைட்? இது எப்பவுமே நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே என்னன்னா நம்ம வந்து ஒருத்தர காம்படிஷனா நினைக்க கூடாது, பௌதிக உலகத்துல கூட. அண்ட் இது ஆன்மீக உலகத்துல ரொம்ப அப்ளிகபிள், ரொம்ப அப்ளிகபிள். இது வந்து நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்றது வந்து நம்ம இஸ்கான் மங்களூர் தமிழ் டீம் கூட. எங்கேயாவது சேவை அப்படின்னு போனோம்னா நம்ம கோயில்ல பிசிக்கலி ஒருத்தர் கூப்பிட்டுப்பாங்க, மத்தாஜி வரீங்களா, மத்தாஜி வாங்க, நீங்க வாங்க மத்தாஜின்னு. அப்படி கலந்து செய்யறதுதான் பக்தி. ஏன்னா கோலோகத்துல இப்படிதான் இருப்பாங்க,
ரைட்? கோலோகம் போறது குவாலிஃபிகேஷன் பாகவதம் கேட்கறது ஒன்றும் இல்ல. கோலோகத்துல எப்படி கொடுப்பாங்க, எப்படி பண்ணுவாங்க அப்படின்ற பாவம். அதே பாவம் வந்து நான் வந்து கிளாஸ்ல படிக்கிறச்சே கூட நான் சிலர்கிட்ட நோட்டீஸ் பண்ணுவேன். யாராவது படிக்கிறாங்கன்னா விட்டு கொடுத்துருவாங்க. நான் படிக்கிறேன்னு ரிக்வெஸ்ட் பண்ணுவாங்க. ரைட்? இது வந்து ரொம்ப நல்ல பாவம். இந்த பாவத்தை ஃபாலோ பண்ணி ஒருத்தர் 2 பேர் பிக்கப் பண்ணியிருக்காங்க. முன்னெல்லாம் டபக்கு டபக்குன்னு தள்ள வரவங்க இப்ப நின்று பண்றவங்களும் இருக்காங்க. இப்போ ரிவர்ஸும் நடந்திருக்கு. சிலர் வந்து முன்னெல்லாம் பொறுமையா இருந்து பாவத்துல கேட்டுட்டு சரின்னு இருக்கிறவங்க கூட டக்குன்னு ரிவர்ஸ்ல வந்து இப்பெல்லாம் ஆச்சா புச்சான்னு குச்சிடுவாங்க. எதுக்குன்னா அசோசியேஷன் எல்லாத்துலயுமே மேட்டர்ஸ். அசோசியேஷன் மேட்டர்ஸ்னா நம்ம நல்ல அசோசியேஷன்ல இருக்கணும்ன்றது இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி கெட்ட அசோசியேஷன் இருந்தா அந்த கெட்ட அசோசியேஷன்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது என்னன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. யாராவது ரோட்ல கத்துறாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாக்குறேன். ஒரு ரோட்ல வந்து பயங்கரமா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கான். ஜென்ரலா நம்ம வீட்டுக்கு வந்து பாத்தீங்களா ரோட்லயே சண்டை போடுறாங்க. நம்மளும் வீட்டுல லெஃப்ட் ரைட் கொடுக்கணும் அப்படின்றது இல்ல. அந்த மாதிரி கேவலமா நம்ம சண்டை போடக்கூடாது. என்ன மாதாஜி இப்படி பேசுறீங்களே? இப்போ அதுக்குன்னு மனைவி கத்திட்டே இருந்தா நான் டாலரேட் பண்ணுமா? கணவன் கத்திட்டே இருந்தா நான் டாலரேட் பண்ணணும்னே நான் சொல்லல. நான் சொல்றது வந்து நம்ம அந்த மாதிரி திரும்ப கத்தணுமா? டாலரேட் பண்ணணும் இல்ல. நம்ம அங்க இருந்து கிளம்பிடலாம். நம்ம பாட்டுக்கு பாகவதம் எடுத்து படிக்கலாம். ஐயோ அதெல்லாம் எடுத்தா அவங்க பாகவதம் புக் எடுத்து நான் தலையில உடச்சிடுவாங்க அப்படின்னா புக் எடுத்தா தானே நம்ம மனசுக்குள்ளேயே ஹரே கிருஷ்ணா சொன்னா என்ன பண்ண முடியும்? மனம்ன்றதை யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்க ஒத்துக்கிறீங்களா? சரி, மனம் வந்து நான் என்ன பண்றேன்? நான் கிளாஸ்ல உட்காந்து வந்து நான் வந்து ஸ்விம்மிங் பூல்ல ஸ்விம் பண்ணுவேன். 16 வயசு பொண்ணு வந்து கிளாஸ்ல உட்காந்து பாய் ஃப்ரெண்டோட மைண்ட் போகும். அப்படி இருக்கச்சே நம்ம வீட்டுல கத்திட்டு இருக்கச்சே நம்ம மைண்ட் கிருஷ்ணரோட போகிறத யார் கட்டுப்படுத்த முடியும்? யாரால முடியாது. ஒத்துக்கிறீங்களா? பிரபுக்களும் சரி, மாதாஜிக்களும் சரி. யாருமே சொல்ல மாட்டேங்க. இப்போ நீங்க ஏதாவது வீட்டுல சண்டை நடக்குது, நீங்க கிருஷ்ணரை பத்தி நினைக்கிறத யாராவது பிளாக் பண்ண முடியுமா? பேசுறத பிளாக் பண்ணலாம், நினைக்கிறத முடியாது, யாராலையும் முடியாது. கரெக்ட். அதுதான் இம்பார்ட்டன்ட். அதுதான் அனன்ய பக்தி. இதுதான் பகவத்கீதால 9ல சொல்லியிருக்காரு. அபிசேச்சு துராச்சாரியா பஜதாம் மாம் அனன்ய பாக் ஷாத்துரேவ சமந்தவியம் சமயம் விவசித்தோசிய. அப்படி அனன்ய பக்தி பண்றவர், நல்ல விஷயங்கள், நல்ல காரணங்கள், நல்ல விஷயங்கள்ல பண்றவா என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணர் தப்பே பண்ணாலும் அவர் பார்ப்பாரு. அதனால நம்ம பார்க்க வேண்டாம். கிருஷ்ணரோட ஜாப் பார்த்துப்பாங்க. ஏன்னா அவர் வந்து என்ன சொல்றாருன்னா சிப்ரம் பவதி தர்மாத்மா சாஸ்வத் சாந்த கச்சதி கவுந்தேயா பிரதி ஜானேதி நம்மை பக்தர். ஏன் கிருஷ்ணன் பாப்பாருன்னா கவுந்தேயா கேரண்டி கொடு, என்னோட டிவோட்டி அழிய மாட்டான். ஏன்னா அவன் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, நான் பாத்துக்கிறேன். ரைட்? இப்போ இது வந்து நம்ம விஷயத்துல கூட இருக்காங்க. ஒரு பசங்க நல்லா இருப்பாங்க. ஓகே, நல்ல பசங்களா இருப்பாங்க. கரெக்டா எப்பாவது ஒரு தடவை சொதப்புவாங்க. ரேரா சொதப்புறாங்கன்னா நம்ம என்ன பண்ண, நான் பாத்துக்கிறேன். அப்பா என்ன சொல்லுங்க, என்ன மாதிரி இவ்வளவு மோசமா பிஹேவ் பண்ணிட்டாங்க உங்க பையன் உங்க பொண்ணா? நம்ம என்ன நினைப்போம், எப்பவுமே பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வச்சு சிலர் அடிக்கிறவங்க இருப்பாங்க. ஆனா நிறைய தடவை நம்ம என்ன பண்ணுவோம், ஏன்டா எப்பவுமே நீ பண்ண மாட்டே, ஏன் இந்த மாதிரி பண்ண? ரைட்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட சொல்லியிருக்கோம், எப்பவுமே அவ பண்ண மாட்டல, ஏன் இந்த மாதிரி அவ கத்தினா? எப்பவுமே டென்ஷன் ஆக மாட்டோமே, என்ன ப்ராப்ளம்? ரைட்? அப்படின்னு எதுக்குன்னா எப்பமோ ஒரு தடவை பண்றச்சே பர்சனலா நம்ம ஏன் பாத்துக்கிறோம்னா அதோட ரீசன் வேற இருக்கலாம். அப்புறமா நமக்கு அவங்க சொல்ற ரீசன் கூட கரெக்டா இருக்கும். எனக்கு உடம்பே முடியல இன்னைக்கு மாதாஜி, இல்ல அவங்க வந்து இப்படி பண்ணாங்க, இவங்க எனக்கு இன்னைக்கு ஒரு சென்டிமெண்ட் இது பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ரைட்? சோ அததான் இங்க வந்து கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அதனால ஏன் இதை திரும்ப சுத்தி வரேன்னா, என்ன சாஸ்திரங்கள் இருக்கோ அதை ஒண்டிதான் ஃபாலோ பண்ணணும். நம்ம இஷ்டத்துக்கு கன்காக்ட் பண்ணோம்னா அது பக்தி இல்லை. அதனாலதான் கௌரங்கா நாகரின்றது பெண்களோட அசோசியேஷனே இல்லை. கௌரங்கா அப்படின்றது கோல்டன் ஃபார்ம் ஆஃப் சைத்தன்யா. அவர் வெறும் சன்னியாசி ஃபார்ம்ல இருந்தாரு. டிவோஷன் இன் சன்னியாசி ஃபார்ம் தான் அவர் சொல்லி கொடுத்தாரு அப்படின்றது. அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நான் சொல்ல, பட் நம்ம சொல்ற அந்த கிருஷ்ணா கோபி என்ற அந்த கான்செப்டே இங்க இல்ல. அதனாலதான் நிறைய பேர் கேட்பாங்க, மீராபாய் 500 வருடங்கள் முன்னாடி இருக்கச்சே கிருஷ்ணர் சைத்தன்யா ஃபார்ம்ல வரச்சே ஏன் 2 பேரும் மீட் பண்ணல? தேவையில்லை. ஏன்னா அவங்களும் கிருஷ்ணர் ஃபார்ம்ல தான் மீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க மீராபாய். அண்ட் சைத்தன்யாவும் பெண்ணோட அசோசியேஷன் பௌதிகத்துல இருக்கக்கூடாதுன்னு. அப்ப எப்படி நம்ம லிங்க் பண்றோம்? சினிமா சீரியல் மாதிரி நம்மளுக்கு எல்லாம் மேக்ஸ். அவ வந்தாலே கிருஷ்ணர், இவர் கிருஷ்ணாரே லிங்க். அவங்க ப்ரொஃபைல் அந்தந்த டைம் தான். நம்மளும் அதே தான் பண்றோம். பயங்கரமான லவர்ஸ். ஓகே, வீட்டுல வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்கேஜ்மெண்டே ஆயிட்டாங்க. அப்படி இருக்கச்சே அவங்க ஆபீஸ்ல அவங்க 2 பேரும் வந்து பிசினஸ் பார்ட்னர்ஸா இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, பிசினஸ் ஃபைல்ல எதிர்ல தான் உட்காந்து பேசுவாங்க. இது வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க போறவன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு எடுத்துன்னு போய் ஆபீஸ் ரூம்ல வந்து என்னோட கல்யாணம் பண்ற ஃபியூச்சர் லவர் தான் இவன் சொல்லிட்டு அவன் மடி மேல உட்காந்து பேச மாட்டோம்ல, அது தப்புன்னு சொல்ற மாதிரி தான். எல்லாமே வந்து டைம் பிளேஸ் சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால மீராபாயும் சைத்தன்யாவும் மீட் பண்றது அவங்களோட என்ன சொல்றீங்க இது இல்ல. ரெண்டாவது நமக்கு கண்ணுக்கு கிருஷ்ணர் தெரியல, ஆனா மீராபாய் கண்ணுக்கு கிருஷ்ணர் தெரியலன்னு நம்ம நினைக்கிறது முட்டாள்தனம்.
மீராபாய் அனுஷனம் கிருஷ்ணரை தான் நினைச்சு கொண்டிருந்தாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? वृषवली प्रहुलिता प्रकुल दूराशने ब्रिगपिका गायवाहे शीतला पावने. वृषवल्ली प्रभु ललित प्रभुर दर्शने பிருங்கபிக காய வகை சீதல பவனி. தோட்டத்தில் இருந்த பல வகையான மரங்களும் கொடிகளும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை கண்டு குதூகலம் அடைந்தன. பறவைகள் கூக்குரலிட்டன, வண்டுகள் ரீங்காரமிட்டன, குளிர்ந்த காற்றும் வீசியது. ஹரே கிருஷ்ணன். நல்லா குடுக்குடுன்னு காற்றெல்லாம் வீசிச்சு. சைத்தன்ய மகாபிரபு வந்து அங்க இருக்கச்சே அந்த தோட்டத்துல இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளவு நல்லா இருந்தாங்க அப்படின்றத பார்த்தாங்க. சரிங்களா? அத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம வந்து நம்ம என்னன்னா, அதாவது இதுதான் வந்து சேவை. எந்த ஃபார்ம்ல சேவைன்னா, நம்ம சொல்லுவோம்ல சர்விங் இன் நியூட்ராலிட்டி, அந்த சேவை பண்றது பாக்குறோம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ரைட்? சோ அதனால அவங்களும் சேவை செய்யறாங்க. எப்படின்னா நியூட்ராலிட்டியில, சைத்தன்ய மகாபிரபுக்கு நியூட்ரலைட்டில அவங்க பண்ற சேவைகள் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விருத்தவாலி பிராபூதுனா பிரபு தர்ஷன பிருங்காபிகா காயவாஹே சீதால பாவனா. ವರ್ಷದಲ್ಲೇ ಪ್ರಭು ಕರೇನ ನಂದನ வசுதேவ நந்த மர்தன மாத்திர கரிவர காயன. ஒவ்வொரு மரத்தின் அடியிலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஆடினார். அங்கே வசுதேவ தத்தர் மட்டும் பாடினார். நிறைய மரங்கள் இருந்துச்சு. அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே சந்தோஷமா இருக்கச்சே அவர் வந்து என்னன்னா பறவைகள் அப்புறம் வாசுதேவ தத்தர் யார் மாதாஜி? நீங்க சொல்லுங்க, யாரு வாசுதேவ தத்தா? அவரோட கிளாஸ்மேட்டோட அண்ணா வாசுதேவ தத்தா. யார் மாதாஜி? நம்ம ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட கிளாஸ்மேட் இருப்பாரு, யாரு ஞாபகம் இருக்கா? முகுந்த தத்தா. ரைட்? அவரோட அண்ணா வாசுதேவ தத்தா. வாசுதேவ தத்தா பத்தின ஸ்டோரி இனிமே வரும். அவருக்கு வந்து லெப்ரசி வரும், அவர் எப்படி இருப்பாரு, அவர் எப்படி கியூர் பண்றாருன்றது ஒரு பெரிய கதை வரப்போகுது. அதனால வந்து என்னன்னா அங்க வந்து இன்ட்ரடக்ஷன் மெதுவா அவர் பேரை கொடுக்குறாங்க. எல்லாரும் இருக்கிற மாதிரி இருக்கிற சிச்சுவேஷன் மாதிரி இங்க இருக்கிற வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா எல்லா மரத்துக்கு கீழேயும் ஆடுறச்சே வாசுதேவ தத்தா வந்து அவர் உண்டி பாடிட்டு இருக்காரு அப்படின்னு. प्रतिवृक्षताले प्रभु करेन नर्तना वासुदेव दत्ता मात्रा करेन गायना. एक एक वृक्षताले एक एक गाना गाना परमद आवेश आयक नाचेगा औरंगा. ಏಕ ಏಕ ವರ್ಷದಲ್ಲೇ ಏಕ ಏಕ ಗಾನ ಗಯ பரம் அவசியக ஏக நாசே கௌராய. வாசுதேவ தத்தர் ஒவ்வொரு மரத்தின் அடியிலும் ஒவ்வொரு பாடல்களை பாட ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மட்டும் தனியாக அங்கே பெரும் பரவசத்துடன் ஆடினார். அவர் என்ன சொல்றாருன்னா, வாசுதேவ தத்தா வந்து ஒரு ஒரு மரத்துக்கையும் ஆடிட்டு இருந்தார். ரைட்? அவர் வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவோட தனியா அதுக்கோசரம் பாடுறாரு அப்படின்னு. இந்த மாதிரி பிரைவேட் டான்சிங் நிறைய இருக்கும் ஸ்ரீகிருஷ்ணாக்கு. இது வந்து கிருஷ்ணருக்கும் சரி சைத்தன்யாக்கும் சரி அப்ளிகபிள். ஸோ அதனால நம்ம சங்கீர்த்தன்ல தான் ஆடணும்ன்றது இல்ல. நம்ம வந்து மங்களாத்தி அப்போ நம்ம ஒண்டி வீட்டுல தனியா இருந்தாலும் தாராளம் ஆடலாம். ஏன்னா நம்ம தனியா இருக்கோம்ன்ற ஃபீலிங் வந்து நம்மளுக்கு இருக்கவே கூடாது. நம்ம கூட எப்பவுமே கிருஷ்ணர் இருக்காரு. நம்ம செய்யற ஒரு ஒரு செயலும் கிருஷ்ணரும் செய்யறாரு. அது எது வேணா இருக்கலாம். நம்ம பால் காசச்சு கூட கிருஷ்ணர் பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னு மாதாஜி நம்மளுக்கு அப்படி தோணுமா? இப்ப தோணல. அதனால அட்லீஸ்ட் தோண வச்சுக்கணும். ரைட்டு? சோ அந்த மாதிரி ஒண்ணு நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, ஆயிடுச்சு டைம். சோ நான் இதோட நிறுத்திக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் கி ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சந்தேகங்கள் இருக்கா? நேற்று ஷார்ட் பாகவதம் கிளாஸ்ல உங்க இதை கேட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. ரொம்ப நல்லா அருமையான விளக்கம் கொடுத்தேன். ரொம்ப நல்லா இருந்தது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யார் பேசுறது? ஜெய மகாலட்சுமி. ஜெயா, அப்படிதான் இருந்துச்சு உங்க வாய்ஸ். ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எந்த விளக்கம் நேற்றுதா? ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மீராபாய் வந்து சைத்தன்ய மகாபிரபு சந்திச்சாங்களா? இல்ல சந்திக்கல. அதே டைம்ல போறாங்க. சந்திக்கவே இல்லை. ஜீவ கோஸ்வாமியை தான் சந்திக்கிறாங்க. சந்திக்கவே இல்லை.
நம்ம பேசுறது ஏன் சந்திக்க கூடாது அப்படியெல்லாம் நம்மளா கன்காக்ட் பண்ணி பேசுற கதைகளுக்கு நான் சொன்ன கதை அது. அவங்க 2 பேரும் மீட் பண்ணல, அவங்க அஜெண்டாலையும் அது இல்ல. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா மீராபாயோட விஷயம் வந்து அந்த ரூபம் எனக்கு வேணும் அப்படின்னு. ரைட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் பிரபு. மாதாஜி, இப்ப அனன்ய பக்தின்றீங்க இல்லைங்களா? அது வந்து இப்ப நானு ஒரு ஒரு இப்ப பேசலாம்ல மாதாஜி? பேசலாம் பிரபு, ப்ளீஸ் கோ ஹெட். நானு ஒரு 2 வருஷமா வந்து ஒரு பல நாளா ரொம்ப நாளா பரம்பரையா வந்து நாங்க பஜனை கோஷ்டில இருந்தோம். 2 வருஷமா அதுல இருந்து நானு என்ன வந்து ஒரு மாதிரி ஒமிட் பண்ணிட்டாங்க. ஆனா எனக்கு வந்து அந்த சிந்தனை அப்படியே அந்த அந்த பகவான் மேலயும் அந்த இது மேலயும் அப்படியே ரொட்டேட் ஆகினே இருக்கு. அது வந்து அனன்ய பக்தி மாதிரி இருக்குமா? அப்படி பிரபு, இதெல்லாம் ஹெட்டிங் டுவர்ட்ஸ் அனன்ய பக்தி. ஓகே, உங்களது எவ்வளவு பக்தின்னு என்னால சொல்ல முடியாது, ஏன்னா அது அக்கௌண்ட் இஸ் பிட்வீன் நீங்களும் கிருஷ்ணாவும். பட் இது பப்ளிக் கோர்ஸ்ல நான் சொல்றேன். இப்போ நீங்க அதே தாட்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பா அனன்ய பக்தியில வரும். ஆனா 24/7 நம்மளுக்கு இருக்கான்றது நீங்க தான் ஆன்சர் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு சில தடவை பார்த்தோம்னா நம்ம இருக்கோமா இல்லையான்றது இரலவென்ட். ஆனா பக்தி கான்செப்ட்லயே நம்மளுக்கு தோணும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, இப்போ என்ன பத்தி நான் சொல்றேனே, இப்போ பாத்தீங்கன்னா நான் அழுததே இல்லை. ஓகே, அழுகே வராது எனக்கு. அழுகே வராதுன்னா அழ மாட்டேன் சோகத்துக்கெல்லாம். ஓகே, ஆனா இப்ப வந்து பயங்கரமா காலை போட்டு ஏதாவது கால்கீழ் உடஞ்சிச்சுன்னா கண்ணுல தண்ணி வரும். ஓகே, இது வந்து அழுகையானா இல்ல. அதே மாதிரி கிருஷ்ணர் ரொம்ப ஆசையா பார்த்தேன்னா எனக்கு வந்து அப்படி கண்ணு கொஞ்சம் எமோஷனல் ஆயிடுவேன். கண்ணு ஃபுல்லா எமோஷனலா இல்ல, கண்ணுல ஆட்டோமேட்டிக்கா சந்தோஷத்துல தண்ணி வரும். இப்ப எங்க அம்மா வந்து சின்னப்ப சொல்லியிருக்காங்க, எனக்கு உனக்கு வந்து இந்த ஹேபிட் இருக்கு. சின்ன குழந்தையிலேயே கூட நீ ரொம்ப சந்தோஷம் ஆனா நீ ரொம்ப கண்ணுல இருந்து கடகடன்னு தண்ணி வரும் உனக்கு அப்படின்னு. சோ நான் ஏன் சொல்ல வரேன்னா, இப்ப வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்ப வந்து இது வந்து அந்த 1 மூமெண்ட்டுக்கு இருந்துச்சுன்னா என்ன அந்த மூமெண்ட்டுக்கு எனக்கு பக்தி இருக்கு. இதுவே 24/7 எனக்கு கிருஷ்ணரை நினைக்கிறதுக்கெல்லாம் தண்ணி வருதா? வரல. அப்பனா இந்த 0 அனன்ய பக்தி இல்ல. உங்களுக்கு புரியுதுங்களா நான் சொல்றது? என்னோட பாயிண்ட். இப்போ நெக்ஸ்ட் இத வந்து கேட்டுட்டு பக்கத்துல இருக்காங்க, நாளைக்கு என் கால் வலி, அதுல எனக்கு நான் அழுகிறேன் வச்சுக்கோங்களேன். ஐயோ மாதாஜி கண்ணுல எல்லாம் தண்ணி வருது, உங்களுக்கு பக்தியானா அது பக்தியே இல்லை, எனக்கு கால் வலியில எனக்கு கண்ணுல தண்ணி வருது, நான் கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னு. சோ இதுவும் பக்தி இல்ல. இப்போ 3வது கேட்டகரி 24/7. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நிறைய தடவை நம்ம எல்லாருக்குமே நடக்கும். ஒரு பயங்கரமான கீர்த்தன், நீங்க பஜனையில இருந்ததால நான் சொல்றேன். பஜனையில இருந்ததால பயங்கர கீர்த்தன் இருக்குச்சே, மனசு ஃபுல்லா எனக்கு கீர்த்தனே ஓடிட்டு இருக்கும். ஓகே, அந்த டைம் அப்புறம் கண்ணுல வந்து அந்த டைம் எல்லாம் தண்ணி வருது. இப்போ இது பக்தியானா அதுவும் பக்தியான்னு சொல்ல முடியாது. அந்த கீர்த்தன்ல அசோசியேட் ஆன ஒரு டிவோட்டி உங்களை மாதிரி யாரோ ஒருத்தங்க டீப்பா பாடுறதுல நான் எமோஷனல் ஆகலாம். ரைட். இப்போ நீங்க வந்து எமோஷன் ஆறது எவ்வளவு நேரம்ன்றது நீங்க தான் பார்க்கணும். என்னால எஸ்டிமேட் பண்ண முடியாது. இப்போ இதே கீர்த்தன்ல இருக்காச்சே, ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஆபீஸ்க்கு போறச்சே எவனாவது ஒருத்தன் சண்டை போட்டானா உங்க மைண்ட்ல இருந்து கீர்த்தனே வெளில போயிடுச்சு, அவன் கோவம் தான் இருக்கு ஒரு 10 நிமிஷம், அடுத்த 1 மணி நேரம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம அனன்ய பக்தியில வரமாட்டோம். ஓகே, ஏன்னா அனன்ய பக்தினா 24/7 என்ன ஆனாலும். ரைட். இப்போ நாங்க என்ன ட்ரை பண்றோம்? ஹரே கிருஷ்ணா. கிளியரா பிரபு? இது நீங்க தான் மெஷர் பண்ணிக்கணும், நீங்க என்னன்னு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிளியரா பிரபு? கிளியர் பிரபு மாதாஜி. அது எவ்வளவு நேரம்ன்றது இங்க இப்ப என்னோட கம்பேர் பண்றச்சே நீங்க கம்பேரிட்டிவ்லி ரொம்ப கிரேட்டா இருக்கலாம். லைக் நான் வந்து 2 ஹவர்ஸ் கிளாஸ் எடுக்கிற வச்சும் கிருஷ்ணா நினைக்கலாம், நீங்க 20 ஹவர்ஸ் வந்து கீர்த்தனா என்னோட கம்பேர் பண்றச்சே யூ ஆர் பெட்டர். பட் நம்ம கம்பேரிசன் இஸ் நாட் பிட்வீன் மீ யூ அண்ட் பத்மா மாதாஜி. ப்ராப்ளம் என்னன்னா அனன்ய பக்தி டெஃபினிஷன் என்ன, 24/7 டிவோஷனல் ஆக்டிவிட்டீஸ்ல இன்வால்வ் ஆகுது. அந்த பாவத்தை சொல்றாங்க. இப்போ நீங்க சொல்வீங்க மாதாஜி, அப்போ நான் வந்து குக் பண்றேன் இல்ல சமைக்கிறேன் வச்சுக்கோங்க. சமைக்கிறது கூட இல்ல, ஆஃபீஸ் போறேன் மாதாஜி, அதுல எப்படி மாதாஜி நான் பக்தி சொல்ல முடியும் அப்படின்னா, ஆஃபீஸ் போறதுலயும் பக்தி இருக்கும். எப்படின்னா நம்ம போற பாவம் எப்படி. இப்போ நான் ஒருத்தரை பார்த்திருக்கேன், என்னோட பொண்ணோட மென்டர். அவர் வந்து எப்பவும் பாவம் பேசச்சே நான் சொல்லிடுவேன், மாதாஜி நான் வந்து ராதிகா நான் எதுக்கு ஐம் ஒர்க்கிங் ஃபார் மை வைஃப் அண்ட் டாட்டர். எப்போ இருந்தாலும் அவர் போயில, அவர் ஃபுல் தாட் ஆஃப் ஒர்க்கிங் எங்க இருக்கு, அவர் மனைவி அந்த குழந்தை. ரைட், இந்த 2 தான் அவரோட மனசுல இருக்கு. இப்போ இதே தாட் நம்ம அப்பதான் நான் நினைப்பேன், இவ்வளவு தாட் எனக்கு கிருஷ்ணர் மேல இருந்துச்சுன்னா எனக்கு கோலோகா விருந்தாவன்ல என்ன ஹோட்டல் ரூம் இல்ல, எனக்கு தனியா ஒரு பேலஸே கொடுத்துருவாரு கிருஷ்ணர் அப்படின்னு நான் நிஜமா இப்படி நினைச்சிருக்கேன். நான் சொல்லி கூட இருக்கேன், இந்த நினைப்பு எனக்கு இருந்துச்சுன்னா கிருஷ்ணர் மேல எதுவா இருந்தாலும் நினைப்பு. ரைட், ஒரு லவருக்கு லவர் மேல இருந்தாலோ, ஒரு அம்மாக்கு அந்த நினைப்பு நம்மளுக்கு கிருஷ்ணர் மேல இருந்தா அப்படின்னு. அதே மாதிரி நீங்க 24/7 ஆஃபீஸ் போறச்சே கூட, நான் ஆஃபீஸ்க்கு போறேன், இப்போ நல்லா வாங்க போறேன், சம்பளம் வாங்கினா கிருஷ்ணருக்கு நான் ஏதாவது பண்ணுவேன், அது ஒரு பூ கூட பண்ணலாம். ரைட், அந்த பாவம் நம்மளுக்கு வந்துச்சுன்னா இட்ஸ் அனன்ய பக்தி. பிரபு நான் சொல்றது உங்களால ரிலேட் பண்ண முடியுதுல்ல? புரியுது மாதாஜி, புரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா.
நானும் ட்ரை பண்றேன். லைவ் ஸ்டாப்பே ஆக மாட்டேங்குது இந்த இதுல இருந்து. இல்ல எனக்கு தெரியல, எனக்கு ரெக்கார்ட் பண்ண முடியுது. சரி, ஓகே. என்ன பண்ணலாம் நம்ம? ஸ்லோகம் சொல்லித்தாங்க மாதாஜி. அதான் ஸ்லோகம் தான் சொல்லலாம். அதுக்குதான் ஸ்கிரீனுக்கு போறேன் அப்படியே. சோ என்ன தானிஷ் மேம் வந்தா சொல்லுங்க. ஜீவஜாவா எடுக்கணும். ஓகே, பாட்டு கூட சொல்லுங்க மாதாஜி. ஜீவஜாவா நம்ம முடிச்சிட்டோம். வேற ஏதாவது சாங் சொல்லுங்க மாதாஜி. இது நீங்க அடிக்கடி சொல்லுவீங்களே, கிருஷ்ணாஷ்டகம் எடுக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு, அது கொஞ்ச நாள் ஓட்டும். ஆமாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேட்கலாம். சரி, நீங்க பாட்டு சொல்றீங்கன்னு பாட்டு சொன்ன மாதாஜி. ஹரே கிருஷ்ண. உங்க மைண்ட்ல இருந்து தான் என் பரமாத்மா சொல்லிட்டாரு. நிஜமாவே மாதாஜி கிருஷ்ண அஷ்டகம் வந்து நிஜமா சொல்றேன். உண்மையாவே மாதாஜி. ஸ்ரீகிருஷ்ண சைதன்யா பிரபு தெரியுதா ஸ்லோகம்? ஓ சாரி, இது வசுதேவ. ஸ்கிரீன் தெரியுதா? வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். நெக்ஸ்ட். वसुदेवसुतं देवं कंसचाणूरमर्दनं देवकी परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरुम्. अतसी पुष्पसङ्काशं हारनूपुरशोभितं रत्नकङ्कणकेयूरं कृष्णं वन्दे जगद्गुरुम्. अदसे पुष्पसङ्कसं हारणोपुर रत्नं कङ्कणकेयूरं कृष्णं वन्दे जगद्गुरुम्. Perfect, Prema. अतसी पुष्पसङ्काशं हारनूपुरशोभितं रत्नकङ्कणकेयूरं कृष्णं वन्दे जगद्गुरुम्. अदसे पुष्पसङ्कसं हारणोपुरशोभितं रत्नकङ्कणकेयूरं कृष्णं वन्दे जगद्गुरुम्. कुटीलालकसंयुक्तं पूर्णचन्द्रनिबाधनं विलसत्कुण्डलधरं कृष्णं वन्दे जगद्गुरुम्. இறங்குங்க, மேலே ஏத்தாதீங்க. கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். कुटीलालकसंयुक्तं पूर्णचन्द्रनिबाधनं विलसत्कुण्डलधरं कृष्णं वन्दे जगद्गुरुम्. இதுதான் விஜயகுமாரி மாதாஜி சொல்லிட்டு அந்த லாஸ்ட் லைன் ஒண்டி பாவம் அவங்க சொல்றதே நிறுத்திட்டாங்க. இப்ப நீங்களா ஆரம்பிச்சிட்டீங்க. கிருஷ்ணன் வந்தே ஜெகத்குரும். கையை கீழே எடுத்துன்னு போங்க, கால் கிட்ட, அப்ப வரும்.